பல காலம் தடையாயிருந்தவைகள் இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு அவர் செய்ய போகிறார். பெற்றோருடைய காலத்திலே நடக்காதது கூட பல காலம் தடையாயிருந்தவைகள் අවුරුදු ගණනාවක් බාධා වෙච්ච දේවල්. இதை நீங்கள் சிலது மறந்திருப்பீர்கள், இது நடக்காது என்று விட்டிருப்பீர்கள். සමහර දේවල් ඔබ අමතක කරලා ඇති, මේක වෙන්නේ නැහැ කියලා අතහැරලා ඇති. இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு அவர் செய்ய போகிறார். මේ 2026 වෙනි අවුරුද්දේ දෙවියන් වහන්සේ ඔබට ඒක කරන්නට යනවා. பல ஆண்டுகள் பல வருஷங்கள் சில வேளை உங்கள் பெற்றோருடைய காலத்திலே நடக்காதது கூட අවුරුදු ගණනාවක් වසර ගණනාවක් සමාජ ඔබගේ දෙමාපියන්ගේ කාලේ පවා සිදු නොවෙච්ච දේවල්.